எப்படி இருக்கீங்க? ஜஸ்ட் வந்து ஒரு எஜுகேஷனல் அவேர்னஸ் வீடியோ அபவுட் வந்து ஆஸ்துமா தினத்தை முன்னிட்டு, அதாவது ஆஸ்துமானால் ஏற்பட்ட சுவாச குழாய்கள் வந்து பார்த்திங்கன்னா குறுகி மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்படும். இதனால் வந்து என்னென்னா, இதுக்கு தான் வந்து இளைப்பு நோய்னு சொல்கிறாங்க. இதோடைய சிம்டம்ஸ் பார்த்திங்கன்னா வந்து அடிக்கடி வந்து மார்பு சளி, ப்ளஸ் வந்து அடிக்கடி வந்து சளி பிடிக்கிறது, நாள்பட்ட இருமல், ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஃபீவர், அதெல்லாம் அடிக்கடி வரும். அது வராமல் தடுக்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து ஆடுதோடா, அதிமதுரம், துளசி இது வந்து கடவுளுடைய எல்லாரும் வந்து கொடுத்துக்கப்பட்டிருக்கிறது. இன்ட்ரெஸ்ட் பீப்புள்ஸ் வந்து கான்டெக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து அக்ராஸ் கண்ட்ரி ஃபுல்லாக டெலிவரி கொடுத்துட்ருக்கேன். டேக் கேர் ஃப்ரெண்ட்ஸ்.